தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்களுக்கு கமலக்கண்ணன். இங்கே குட்டி கதையை பார்ப்போம். பாசம், அன்பு இது எல்லாமே ஒருத்தவங்க மேலே அதிகமாக வச்சுருந்தா அவங்களுக்காக எந்த லெவலில் வேணாலும் செய்யணும் தோணும். அப்படி தான் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ முதலமைச்சர் வந்து போனாலும் சில பேர் மட்டும் நீங்கள் இடம் பிடிச்சிட்ருக்காங்க. அதில் ஒரு தான் இன்றைக்கி கதையை பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி. மக்கள் திலகம் பார்த்திங்கன்னா எப்போதுமே இன்னும் பாமர மக்கள்லேருந்து எல்லாருமே ஒரு மேலே ஒரு இன்னும் ஈர்ப்பு வச்சுருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு ரியல் ஸ்டோரி. எம்ஜிஆர் பற்றின ரியல் ஸ்டோரி. பிரச்சார கூட்டத்து வழியாக விழுப்புரத்து வழியாக போகும்போது எப்போதுமே ஒரு கடையில் வந்து வாடிக்கையாக வடை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருந்தார். அது எப்படி அப்படின்னா ஒரு வயசான பாட்டியோட கடையில் சாப்பிடுவாராம். அந்த பாட்டிக்கே தெரியாது அந்த கடையில் தான் அவர் வடை சாப்பிட்றான்னு தெரியாதான். எப்போதும் விழுப்புரத்து ஏறி போகும்போது இப்போது ஒரு 10 கடையை தாண்டி ஒரு பாட்டி வடை சுட்டு விட்டுருப்பாங்க. அந்த கடையில் வடையை வாங்கிட்டு நில்லு, நான் வண்டி வந்து நிப்பாட்டுறேன், நான் 200 ரூபா காசு கொடுக்குறேன், அந்த பாட்டியோட அந்த கல்லாப்பட்டியில் போட்டுட்டு இப்படி வந்துடு, டக்குன்னு வண்டி ஏறிட்டு அப்படிம்பாரான். இது ஒவ்வொரு முறையும் இது வழக்கமாக வச்சுட்டு இருந்தாரான். அந்த பாட்டிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக, ஏன்னா அப்போல காசு 200ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் இல்லை. அந்த உதவியாளர் பலமுறை கேட்டுருக்காங்க, ஏன் எப்படி 200ரூபா போடுறீங்க, ஒவ்வொரு முறையும் 200ரூபா போடுறீங்கன்னு கேட்கும்போது, இந்த வயசான காலத்துலேயும் அந்த பாட்டி தன்னம்பிக்கையோட வடை சுடுது பாருங்க, அதனால தான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். இந்த அம்மா வந்து ஒரு நாள் சொன்னாங்களாம், கண்டிப்பாக இது யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும், யார் இது 200ரூபா அடிக்கடி போட்டுட்டு போகிறதுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதேமாரி ஒரு முறை கார் வந்து வண்டி நின்று தான் வடையை வாங்கிட்டு டக்குன்னு வண்டிக்கு ஏறதுக்கு முன்னால் அந்த பார்த்தா அந்த பாட்டி அங்கே இல்லையா, வண்டிக்கு முன்னால் வந்து நின்றுட்டாங்களாம். வண்டிக்கு மேலே வந்து நின்று பார்த்தா உள்ளே பார்த்தா எம்ஜிஆர் பார்த்து அந்த வடை சுடுற ஆயாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா, மகராசா நான் சுற்றுற வடையை தான் இத்தனை நாள் நீ சாப்பிட்டியா, தங்க சாப்பிட்ற முதலாளி நீ போய் நான் சுற்றுற வடையை சாப்பிட்டியா, வாங்கிட்டு தான் நான் 200 ரூபா காசு வாங்கினா, நீ இந்த பாவத்தை எங்கே போய் கழுவுவேன், நீ எத்தனையோ குடும்பத்தை வச்சுருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்து பேசுனாங்களாம். எம்ஜிஆர் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உன் பையனாக நினச்சிக்க, நான் கொடுக்குற உதவியை நினச்சிக்க, கவலைப்படாத, நான் அரசாங்கத்தை பேசி உங்களுக்கு மாதம் வந்து ஊதியத்தொகை வர மாரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி நான் முதலமைச்சர் ஆனவுடனே இந்த முதியோர்கள் ஊதியத்தொகையை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாராம். அந்த பாட்டியும் இருக்கிற வரையும் அந்த மாதம் 200 ரூபா ஊதியத்தொகை போகிற மாரி உதவித்தொகை போகிற மாரி செஞ்சாராம். இதனால தான் மக்கள் இன்னமும் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நேசிக்கிறாங்க. அவர் இருந்தாலும் இன்னும் நேசிக்கிறதுக்கு காரணம் இது போன்ற நல்ல திட்டங்களை வந்து மக்களுக்கு கொண்டு வந்தால தான். எத்தனையோ முதலமைச்சர்கள் போயிட்டு வந்தாலும் இன்னும் நீங்கள் இடம் பிடிச்ச தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு மிகுந்த பாராட்டுக்கள். நன்றி. ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.